வெடிக்கிற சவுண்டு காதை கிளிக்கணும் அந்த அளவுக்கு எதிர்பார்க்குறோம். ரெண்டாவது நைட்டு வெடிச்சது அப்படின்னா வானம் ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறோம். 2 இயர்ஸாக இந்த கன் வந்திருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா ரிவால்வர் டைப்பு. இதில் வந்து ஒரு தோட்டா கூட உங்களுக்கு மிஸ் ஆகாது, எல்லா தோட்டாவுமே வெடி. இதெல்லாம் வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், திருவிழாவே களை கட்டும். அந்த தொடர்ந்து 30 ஷாட்டு மேலே போய் வெடிச்சுக்கிட்டே இருக்கும். இதோட அண்ணன் ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை காயின்ஸ் பணமழை பொழிகிற மாதிரி இருக்குது. காயின் வந்து உங்களுக்கு வெடிச்சு அப்படியே செதற மாதிரி. அப்படின்னா மலைப்பாறை எடுத்துகிட்டு வரும்போது இது வச்சிங்க அப்படின்னா இது பாருங்கள், பார்க்குறதுக்கே திருப்பதி லட்டு மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். 50 சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்பு. இந்த கம்பி மத்தாப்பு கொடுத்தீங்க அப்படின்னா தூரத்தில் இருந்தே எந்த ஃபவுண்டைனாக இருந்தாலும் சங்க சக்கரமாக இருந்தாலும் குழந்தைங்க தாராளமாக வைக்கலாம். நம்ம ஊர் திருவிழாவுக்கு நீங்கள் வான வேடிக்கை வேணும் அப்படின்னாலும் எல்லா வகையான வான வேடிக்கையும் இருக்கு. இன்னைக்கு சிவகாசி வந்திருக்கோம். என்னடா அதுக்குள்ள உங்களுக்கு தீபாவளி வந்துருச்சா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. நம்ம தீபாவளிக்கு பட்டாசு வாங்குகிறோம் வெடிக்கிறோங்கிறதெல்லாம் அடுத்த பட்சம். முதல்ல என்னென்ன ரகமான பட்டாசு இருக்குதுன்னு தெரிஞ்சுக்குவோம். நம்ம ஆசைக்கு என்னென்ன வகை இருக்குது, இதெல்லாம் எப்படிலாம் வெடிக்கும் அப்படின்னு மட்டும் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துக்கலாம். தீபாவளி வரும்போது நாம் எல்லாமே ஆர்டர் போட்டுக்கலாம். 80% ஆஃபரில் எல்லா பட்டாசுகளுமே கொடுக்குறாங்க, தரமான பட்டாசுகள். நாம் போன வருஷமும் இங்கே தான் வாங்கினோம். எல்லா பட்டாசுமே சூப்பராக வெடிச்சது. ஸோ அதே கஸ்டமர் இப்போ மறுபடியும் திரும்பி வருவாங்க, நியூ கஸ்டமர் வருவாங்க. எல்லாத்துக்குமே நம்ம பிரபாஸ் யூடியூப் சேனல் சார்பாக நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் கண்டிப்பாக உண்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன ரகம் என்னென்ன ரேட்டு இப்போ பார்த்துடலாம். நீங்கள் ஆயுத பூஜைக்கு உள்ளே கன்ஃபார்ம் பண்ணணும், இல்லை அப்படின்னா உங்களுக்கு இதிலேருந்து ஒரு 20% ரேட்டு ஜாஸ்தி ஆயிரும். ஸோ கெட் ரெடி. இப்போ நம்ம ஊரில் மாரியம்மன் நோம்பி வந்துட்டா அப்படின்னாலே எல்லோரும் என்ன அப்படின்னா வெடிக்கிற சவுண்டு காதை கிளிக்கணும் அந்த அளவுக்கு எதிர்பார்க்குறோம். ரெண்டாவது நைட்டு வெடிச்சது அப்படின்னா வானம் ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறோம். இதெல்லாம் சின்ன பீஸு, இதுதான் ஸ்டார்டிங்கு. இது வெடிச்சது அப்படின்னா இந்த மாதிரி கலர் கலராக வரும் பார்த்துங்க. க்ரீன் அண்டு ரெட் கலரில் வரும். இது அப்படியே மழையாக பொழியும் இல்லையா, அந்த மாதிரி வரும். இதுலேயே பெருசு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ ஜெய்ஜெண்டிக்காக இருக்குன்னு. ஸோ இதெல்லாம் வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், திருவிழாவே களை கட்டும் அந்த அளவுக்கு இருக்கும். இதுதான் நீங்கள் சில பேர் கேட்பாங்க, எனக்கு ப்ளூ கலரில் வெடிக்கணும், பச்சை கலரில் வெடிக்கணும், ரெட் கலரில் வெடிக்கணும், அப்புறம் சில்வர் கலரில் மழையாக பொழியணும் அப்படின்லாம் எதிர்பார்ப்பீங்க. எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. எஸ்பெஷலி பசங்க எப்படி எதிர்பார்ப்பாங்கன்னா ஒரு தடவை பற்ற வச்சா போதும், அதை அப்படியே தொடர்ந்து வெடிச்சுக்கிட்டே இருக்கணுங்க, அந்த மாதிரி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இது பார்த்தீங்கன்னா 30 ஷாட்டு. நீங்கள் ஒரு தடவை திரி பற்ற வச்சுட்டாலே போதுமானது. தொடர்ந்து 30 ஷாட்டு மேலே போய் வெடிச்சுக்கிட்டே இருக்கும். இதோட அண்ணன் ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை பார்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 60 ஷாட்டு. இது 60 ஷாட்டு. இதுவும் நீங்கள் ஒரு தடவை பற்ற வச்சாலே கலர் கலராக வெடிச்சுக்கிட்டே இருக்கும். அப் டு உங்களுக்கு 240 ஷாட் வரைக்கும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி ஃபார் சில்ட்ரன். குழந்தைங்க கை சுட்டுக்காமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இந்த ஃபவுண்டைன் வந்து நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இதில் நீங்கள் நெருப்பில் கை வச்சாலும் உங்கள் கை சுடாது. இது ஜஸ்ட் வந்து உங்களுக்கு 130 rupees தான். இது வந்து நார்மல் ஃபவுண்டைன், நாம் எல்லாம் வெடிக்கிறோம் இல்லையா, இது வந்து பெரியவங்க வெடிக்கிற மாதிரி. இது வந்து போன வருஷமே உங்களுக்கு லான்ச் ஆயிடுச்சு. இது எப்படி இருக்கும் அப்படின்னா இது பீகாக் ஃபெதர்னு சொல்லுவாங்க. அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா 1 2 3 சைடு இருக்குது பாருங்கள். நீங்கள் பற்ற வச்சிங்க அப்படின்னா இந்த 3 சைடில் இருந்தும் அப்படியே ஃபவுண்டைன் வரும். இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மயில் தொகை விரிஞ்சிருக்கிற மாதிரியே இருக்கும். இது உண்மையாலுமே எனக்கு பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ஃபவுண்டைன். நார்மலி நீங்கள் அந்த பூச்சட்டியெல்லாம் வச்சு உங்களுக்கு போர் அடிக்குது, எனக்கு டிஃப்ரெண்ட்டாக வேறு ஏதாவது வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஐட்டம் வாங்கலாம். இதுலேயே இது இருக்குது, ஸ்கூபி டூ அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐட்டமும் சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ட்ரை கலர் ஃபவுண்டைன். இது வந்து அதே பூச்சட்டியில் பார்த்தீங்கன்னா கலர் கலராக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். வெடிச்சிங்கன்னா குப்பை போடும். ஒரு சிலருக்கு வந்து வீட்டு முன்னாடி நிறையா குப்பை இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த மாதிரி நம்மளை மாதிரி ஆளுங்க எல்லாருமே இது வாங்கிக்கலாம். இதை 4 வெடி வெடிச்சிங்கனாலே போதும், ஏரியாவே குப்பை போட்டுரும். ஒரு காலத்தில் இந்த பட்டாசெல்லாம் ரொம்ப பேர் போனது. இப்போ இருக்கிற ஜெனரேஷன் வந்து இந்த பட்டாசுக்கு வந்து நைட் வெடிக்கிறதுல மோகம் அதிகமாகிருச்சு. இது எல்லாமே நீங்கள் பகலில் வெடிக்கிறது, அணுகுண்டு, ஹல்க்கு, 2 ஷாட்டு, லட்சுமி வெடி, இது எல்லாமே டீலக்ஸ் எல்லாமே. இது பார்த்திங்கன்னா இது கலர் கலராக வரக்கூடிய ஃபவுண்டைன் பூச்சட்டி. மேலே போய் வெடிக்கிறதுலேயே எங்களுக்கு கலர் கலராக வேணும் அப்படின்னா இதெல்லாம் சிங்கிள் பீஸு. நிறைய பேர் இந்த மாதிரி சிங்கிள் பீஸில் தான் ஆர்வம் காட்டுறீங்க. இதெல்லாம் தான் மேலே போய் கலர் கலராக அடிக்கிறது. இது வந்து நீங்கள் சிங்கிள் பீஸ் தனியாக வாங்கிக்கலாம். ஒவ்வொரு பீஸு 100 ரூபா வரும். சைஸ் பார்த்துக்குங்க.
உண்மையாலுமே இது பெரிய சைஸ், ரொம்ப அழகாக இருக்கும். வானத்தில் வெடிக்கும் போது கலர் கலராக வரும், சிகப்பு கலர், பச்சை கலர் அப்படின்னு சொல்லிட்டு பூமலையாக உங்களுக்கு பொழியும். இதே காயின்ஸ் பணமழை பொழிகிற மாதிரி இருக்குது. காயின் வந்து உங்களுக்கு வெடிச்சு அப்படியே செதற மாதிரி இருக்கும். எல்லாமே ரகமானது இருக்குது. அடுத்து உங்களுக்கு இன்னொரு பீஸ் இருக்குது. இது நம்ம ஊர் திருவிழா நோம்பிக்குன்னே ஸ்பெஷலாக மேனுஃபேக்சர் பண்ணதுன்னே சொல்லலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா மலைப்பாறை எடுத்துகிட்டு வரும்போது இது வச்சிங்க அப்படின்னா இது பாருங்கள், பார்க்குறதுக்கே திருப்பதி லட்டு மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது இத்தனையுண்டு தான் இருக்கும். இது பூச்சட்டி மாதிரி எஃபெக்ட்டு, ஆனால் அதுலேயே ரொம்ப நேரம் எரியும், நின்று எரியும். சூப்பராக இருக்கும். அப்படியே உங்களுக்கு பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும், அந்த அளவுக்கு இருக்கும். லாஸ்ட்டு 2 இயர்ஸாக இந்த கன் வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா ரிவால்வர் டைப்பு. இந்த ஆரஞ்சு கலரில் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இதை அப்படியே பிடிச்சி வெளியே இழுத்தீங்க அப்படின்னா இது இப்படி ஓப்பன் ஆயிரும். இந்த பக்கம் கேமராவில் திருப்பி காட்டுறேன் பார்த்தீங்களா. திருப்பி இதை வந்து நீங்கள் கழட்டிக்கலாம். இதுக்குன்னு தனியாக தோட்டா இருக்குது. அந்த தோட்டா போட்டு நீங்கள் இப்படி சுற்றிட்டு திருப்பி இதே மாதிரி லாக் பண்ணிக்கலாம். லாக் பண்ணியாச்சு. இதில் வந்து ஒரு தோட்டா கூட உங்களுக்கு மிஸ் ஆகாது, எல்லா தோட்டாவுமே வெடிக்கும். நம்ம பழசு யூஸ் பண்ணிட்டு இருந்த கன் வந்து இந்த கன் தான். இது சுருள் கேப் போட்டு இந்த கன்று சுட்டுட்ருப்போம். இந்த சவுண்டுக்கும் இந்த சவுண்டுக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் கண்டினியூஸாக வெடிக்கலாம். இதில் மிஸ் ஆகும். இதில் வந்து ஒரு தோட்டா கூட உங்களுக்கு வேஸ்ட் ஆகாது. இந்த கன் எனக்கு உண்மையிலுமே ரொம்ப அழகாக இருக்குது, பார்க்க ரொம்ப பிடிச்சிருக்கும். குழந்தைங்க வந்து தூரத்தில் இருந்து பட்டாசு வெடிக்கணும் அப்படின்னு பயப்படுவாங்க. அப்படி பயப்படுற குழந்தைகளாக இருந்துச்சு அப்படின்னா இது வந்து 50 சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்பு. இந்த கம்பி மத்தாப்பு கொடுத்தீங்க அப்படின்னா தூரத்தில் இருந்தே எந்த ஃபவுண்டைனாக இருந்தாலும் சங்க சக்கரமாக இருந்தாலும் குழந்தைங்க தாராளமாக வைக்கலாம். ஸோ எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தீபாவளிக்கு இத்தனை நாளுக்கு முன்னாடியே ஏன் இந்த வீடியோ போடுறோம் அப்படின்னா, நீங்கள் யாராவது உங்கள் ஏரியாவில் பட்டாசு வாங்கி சேல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே நாங்கள் கொடுக்குற இந்த கான்டாக்ட் நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் இப்போ இருந்தே நீங்கள் அதுக்கு கொஞ்சம் ரெடி ஆயிடுவீங்க. அதனால தான் முன்கூட்டியே இந்த வீடியோ போடுறோம். இதை பாருங்கள். நீங்களும் உங்கள் ஏரியாவில் பல்காக நீங்கள் ஆர்டர் பண்ணி சேல் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் இருக்கும்.